இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சோனி லெக்ஸோட டீப் பாக்ஸுங்க ஒரு ஸ்பீக்கரை பற்றி பார்த்துடலாம். இது வந்து அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மைக் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மைக்கும் வந்து சப்போர்ட் ஆகும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிமோட்டை வந்து இதில் வந்து சப்போர்ட் ஆகுது. யூசர் மேனுவல் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய கனெக்டரு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா டேட்டா கேபிள் இருக்குது, ஆக்ஸ் கேபிள் இருக்குது. நம்மளோட சூப்பரான ஸ்பீக்கர் வந்து எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா 6 ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அதனால் எஃபெக்ட் வந்து நல்ல சூப்பராக இருக்கும். இதோட வாட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா 30 வாட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட பேட்ரி பேக்கப் பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு 4 மணி நேரம் ஃபுல் சார்ஜ் வந்து தொடர்ந்து பாட்டு கேட்டுக்கலாம். சோனி லெக்ஸோட சூப்பரான ஒரு டிசைனு. இதில் பார்த்திங்கன்னா ப்ளூடூத் ஸ்பீக்கரு, எஃப்எம்மு, அப்புறம் மைக்கு, அந்த மாதிரி 3 மோடு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பென்ட்ரைவு, மெமரி கார்டு, அந்த மாதிரி எல்லாமே ஆக்ஸ் கேபிள், அதாவது டிவியை வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கும் ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. மொபைலோட ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாட்டு கேட்கணும் அப்படின்னா, இதில் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இதை வந்து இதில் வச்சு பார்த்துக்கலாம். சூப்பரான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. 6 ஸ்பீக்கரும் எஃபெக்ட் வந்து பக்காவாக இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து மொபைலோட கனெக்ட் பண்ணி எப்படி வந்து சவுண்ட் இருக்குது, எஃபெக்ட் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இதோட மேல் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மைக்கு கனெக்ட் பண்ண கனெக்டரு, யூஎஸ்பி பென்ட்ரைவெல்லாம் கனெக்ட் பண்ணக்கூடியது, மெமரி கார்டை கனெக்ட் பண்ணக்கூடியது. இது வந்து டிவியை வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார்வேர்டு, ரிவர்ஸு, ஸ்டாப்பு, அப்புறம் மோடு செலக்ட் பண்ணுறது, அப்புறம் நம்ம வந்து DC 5 வோல்ட், அதாவது மொபைல் சார்ஜரை வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆன் ஆஃப் சுவிட்ச் இவ்வளோ வந்து இதில் வந்து இப்போ நம்ம மைக்கை கனெக்ட் பண்ணி எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாம். மைக்கில் உள்ள கேபிளை கனெக்ட் பண்ணி நம்ம ஸ்பீக்கரில் வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். ஹலோ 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 ஹலோ. ஆன்லைனில் வந்து இது வந்து 2400 ரூபாய்க்கும், டீலர் வழியாக வாங்கினீங்க அப்படின்னா 2000 ரூபாய்க்கு.